இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் நாங்கள் யூஸ்வலாக வந்து என்ன மாதிரி கஷாயம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ட்ரைட் அண்ட் டெஸ்டட் மெத்தட் தாங்க. எங்கள் குழந்தைங்களுக்கு ப்ளஸ் பெரியவங்களுக்கு எல்லாருமே இந்த கஷாயத்தை குடிச்சிருக்கோம். உண்மையிலேயே நல்லாவே கேட்டிருக்கு. அது வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் நிறைய மெத்தட் சொல்லித்தர போகிறேன். அதில் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக அவைலபிளாக இருக்கோ அந்த இன்க்ரீடியன்ஸை வச்சு நீங்கள் அந்த கஷாயம் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு தான் நம்புகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கோல்ட் அண்ட் காஃபுக்கு என்ன ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், அரை டேபிள் ஸ்பூன் நார்மல் மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து கற்பூரவள்ளி இலை 2லேருந்து 3 இலை தேவைப்படும். இது வந்து குப்பைமேனி இலை, இதில் வந்து 2லேருந்து 3 இலை தேவைப்படும். பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன், சூடாக்கும் உடம்ப, அதுக்காக தான் நான் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இது இல்லைனாலும் கருப்பட்டி எடுக்கலாம். பனங்கற்கண்டு எதுக்கு மெயினாக யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து கோல்டோ இல்லை ஃபீவரோ இருக்கும் போது யூரின் போகிற இடத்துல வந்து ரொம்ப சூடு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி பனங்கற்கண்டு கொடுத்தீங்கன்னா வந்து அது சூடு பிடிக்காமல் அதை தடுக்கும். யூரினும் ஈஸியாக வந்து அவங்களுக்கு பாஸ் ஆகிடும் வலிக்காமல். அப்புறம் இஞ்சி எடுத்திருக்கேன், வெத்தலை எடுத்திருக்கேன், துளசி எடுத்திருக்கேன், பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். எந்த சட்டியில் வந்து நம்ம வந்து இதை வேக வைக்க போகிறோமோ அந்த சட்டி எடுத்துக்கிட்டு நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்க்குறேன், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், 5-6 மிளகு சேர்த்துக்கிறேன், 4 கற்பூரவள்ளி இலை சேர்த்துக்கிறேன், 4 குப்பைமேனி இலை சேர்த்துக்கிறேன், துளசி ஒரு 10 இலை சேர்த்துக்கிறேன், ஒரு வெத்தலை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதை வந்து நான் இடிச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்க இந்த இஞ்சியை சேர்த்துக்கிறோம். பனங்கற்கண்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், 1 கப் அளவு தண்ணி விடுறேன். இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணி விடுறீங்களோ அது வந்து பாதி அமௌண்ட்டாக அப்போ தான் வந்து நம்ம இதை வந்து வடிகட்டி எடுக்கணும். 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 6 மாத குழந்தையிலேருந்து 10 மாத குழந்தைக்கு வந்து 1 பாலாடை கொடுக்கணும். அதுக்கப்புறம் 10 மாதத்துலேருந்து 2 வயசு வரைக்கும் 2 பாலாடை கொடுக்கணும். 2 வயசுக்கு மேலே வந்து 3 பாலாடை கொடுக்கணும். பெரியவங்களா இருந்தால் அரை கிளாஸ் அளவுக்கு இதை குடிக்கணும். இது வந்து 2 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். சளி இருமல் ரெண்டுமே வந்து போயிடும். உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து பத்தலை, கொஞ்சம் காட்டமாக இருக்குது குழந்தைங்களுக்கு நினைக்கிறவங்க கொஞ்சம் கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிச்ச பிறகு வந்து ஒரு 10 நிமிஷம் இதை விட்டுறணும். அதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் வடிகட்டணும். வடிகட்டிட்டு வெது வெதுப்பாக இருக்கிற அந்த தண்ணியை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். இது இன்னைக்கு காலையில் பண்ணிங்கன்னா நைட்டுக்குள்ளே முடிச்சிடணும். அதோட முடிச்சுட்டு மறுநாள் இதை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள் நல்லா கொதிக்குது. நல்லா 5 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து குழந்தைங்க வந்து 6 மாதம் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. சப்போஸ் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா முதல் 6 மாதத்தில் தாய்மார்கள் அம்மாக்கள் என்ன செய்யணும்னா இந்த வந்து அரை கிளாஸ் குடிச்சிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தோன்னா நம்ம பால் மூலியமாக அதோட சத்தெல்லாம் போகும். குழந்தைங்களுக்கும் சளி பிடிக்காமல் இருக்கும். சளியோ இருமலோ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லா சிவியராக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் இது கொடுக்கணும். பாருங்கள் இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்ட போகிறேன். 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வடிகட்ட போகிறேன். இப்போ பாருங்கள் இது ஒரு 10 நிமிஷம் நான் ஆற விட்டுட்டேன். இப்போ நான் வந்து இதை வடிகட்ட போகிறேன். இது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கஷாயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடு. சளி இருமல் இருக்கவங்களுக்கு கஷாயம். நம்ம அடுத்த மெத்தட் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம செகண்ட் மெத்தட் பார்க்க போகிறோம். சளி இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு. இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வால் மிளகு எடுத்திருக்கேன். இதுதான் வால் மிளகு. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிளகுக்கு எல்லாத்துக்குமே வால் இருக்கும். அதுக்கு தான் இது வால் மிளகுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம நார்மல் மிளகு விட நல்லா காரமாக தான் இருக்கும். அப்புறம் இது வந்து திப்பிலி, இப்படி நீட்டமாக இருக்கும். இதுதான் திப்பிலி, இது நான் எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து அதிமதுரம். இது 3மே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இது கூட நான் சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கு ஒன்றும் இல்லைங்க, சுக்கு வந்து இஞ்சியை காய வச்சது தான் சுக்கு. சுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ் இஞ்சி கிடச்சா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டு, சீரகம், மிளகு. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெறும் வானிலையில் இந்த வால் மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சுக்கு இதை 3த்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் இந்த பவுடரு. இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா ஜெலிச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு மிக்சியில் போட்டால் கொஞ்சம் கொரப்பாக தான் வரும். நான் 3மே வந்து 10 கிராம் எடுத்திருக்கேன். இதுதான் 10 கிராமோட அளவு. இது 3மே 10 கிராம் எடுத்துட்டு இது கூட வந்து சுக்கு இதை எடுத்துக்கிட்டு இதை 3த்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா ஈஸியாக அரைப்பட்டுரும். அதுக்காக தான் நம்ம வறுத்து அரைக்கிறோம். அரைச்சி இந்த மாதிரி பவுடரை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து டப்பாவில் போட்டு வச்சிடலாம். 1லேருந்து 2 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
இந்த பவுட்ரு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு சத்து மாவு கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லாட்டி வேறு ஏதாவது ரசம் எதாவது கொடுத்தீங்கனாலும் சரி, இந்த பவுட்ரு வந்து சும்மா ஒரு சிட்டிகை சேர்த்தா போதும். குழந்தைங்களுக்கு சளி வரவும் வராது, இருக்கிற சளியும் வந்து அது கரைஞ்சிடும், மலம் மூலியமாக வந்துடும். சப்போஸ் இல்லை இந்த மாதிரி என்னால் ரசம் எதுவுமே வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு கொடுக்கணும். இது நாலுமே வந்து கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும். வேணுங்கிறவங்க இதை அப்படியே அரைச்சிக்கலாம். கூட இல்லாட்டி 10 பாதாம் வந்து வறுத்தும் அரைச்சிக்கலாம். அப்படி வறுத்து அரைச்சோன்னா கொஞ்சம் காட்டும் கம்மியாக இருக்கும். பெரியவங்களா இருந்தால் டீயில் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ரசமோ இல்லாட்டி கஞ்சியோ அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் லைட்டாக இதை கலந்து கொடுக்கலாம். இந்த பொடி, சீரகம், மிளகு இதை வச்சு நம்ம எப்படி இந்த கஷாயம் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ வந்து 1 கப் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து சீரகமும் மிளகும் சேர்த்துருக்கேன். இது வந்து தலா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம வந்து 1 கப் போட்டிருக்கோம். இப்போ வந்து பாதி கப் ஆகணும். அப்போ தான் இதை வடித்து கொடுத்துக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக வடிகட்டி தான் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. இது வந்து 6 மாத குழந்தைக்கு வந்து 6லேருந்து 10 மாத குழந்தைக்கு 1 பாலாடை கொடுக்கலாம். அதுக்கு மேலே 2 பாலாடை கொடுக்கலாம். 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு வரைக்கும். 3 வயசுக்கு அப்புறம் 3 பாலாடை கொடுக்கலாம். பெரியவங்க வந்து 1/2 கப் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லையா இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இதை கொஞ்சமாக வந்து ஒரு 2 பாலாடை வந்து குழந்தைங்களுக்கு கஞ்சி கொடுக்கும்போது சேர்த்து விட்டுலாம். இல்லாட்டி வந்து ரசம் கொடுக்குறோம் இல்லையா, ரச சாதத்துலேயும் கொஞ்சம் லைட்டாக இதை சேர்த்து கொடுத்துட்டோன்னா குழந்தைங்களுக்கு தெரியாது அந்த டேஸ்ட்டு. இது நம்ம சேர்த்துருக்கோன்ட்டு சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. ஸோ சளி வந்து மலம் மூலியமாக வெளியே வந்துடும். இது ரொம்ப எஃபெக்டிவ் மெத்தடு. நான் இது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த பவுட்ரு வந்து நீங்கள் அரைச்சி ஏர்டைட் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி வெளியே கூட வச்சுக்கலாம். அதை மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்போ சளி ஆகுதோ அந்த டைம் வந்து லைட்டாக இதை போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து வடிகட்டிடலாம். இந்த கஷாயத்தை நான் வந்து வடிகட்டிடுறேன்.